ඊයේ දින මහර බන්ධනාගාරේ நேற்று மகர சிறைச்சாலை வளாகத்தில் ஏற்படுத்தப்பட்ட அமைதியின்மையால் சிறைச்சாலையில் புதிதாக நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டிருந்த அலுவலக வளாகத்தின் தகர மறைப்பால் ஒரு பகுதி சுவரிலிருந்து பிரிக்கப்பட்டுள்ளது. இல்லத்தரசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் கசாகல கிரீன் சூப்பர் இன்றே வருகை தந்து வித்தியாசத்தை அனுபவியுங்கள். அந்த பகுதிக்கு கைதிகள் வந்து அங்கிருந்து வெளியே வரவும் அந்த தகர மறைப்பின் மீது தாக்குதல் நடத்தவும் நடவடிக்கை எடுத்தனர். அதனுடன் பிரதான நுழைவாயிலின் மீதும் தாக்குதல் நடத்த நடவடிக்கை எடுத்தனர். அந்த அமைதியின்மை நிலைமை இன்று காலை வரை கைதிகளால் தொடரப்பட்டிருந்தது. சிறைச்சாலை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், விசேட அதிரடிப்படையினர், விமானப்படை, ராணுவம், கடற்படை என்பன இணைந்து இந்த நேரத்தில் அந்த கைதிகளை அமைதியான நிலைக்கு கொண்டு வந்துள்ளன. அத்தகைய மோதல் ஒன்று ஏற்படுத்தப்பட்டமைக்கான காரணம் குறித்து இன்னும் விசாரணை நடந்து வருகிறது. விசாரணைக்கு பின்னரே அது வெளிப்படுத்தப்படும். கைதிகளின் உறவினர்கள் இந்த நேரத்தில் நான் கூறுவது என்னவென்றால், எத்தகைய கலைபரங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. அவர்களும் அமைதியாக இருக்குமாறு நான் இந்த வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன். අවස්ථාවේ කියන්නේ කිසිදු කලබලයක් ඇති කරගන්න දෙයක් නැහැ. ඔවුන්ටත් සාමකාමීව ඉන්න ලෙස මම මේ අවස්ථාවේ ඉල්ලා සිටිනවා.